Good morning students. In the previous classes we learnt about types of scopes. Today we are going to see the continuation of types of scope. So scoping adhula four types of scoping paathom: built in scope, global scope, enclosed scope and local scope. So local scope pathi nama last video la paathirundhom illaya. So local scope refers to the variables defined in current function appdi nama paathom. So nama vandu oru function kulla use pannakudiya variables irukku illaya. So adukana value va and function kulla mattum dhaan nammala access panna mudiyum. So idha vandu local scope appdi nama paathom. Okay, so nama innikki so other three types of scope enna nu paakalam. So four total four types irukku. Idhula first local scope, next second type enna appadina global scope. A variable which is declared outside of all the functions in a program is known as global scopes. So ipo inda variable abindrathu enna solliranga na function udaya outer side la nama use pannakudiya declare pannirukkakudiya variable la dhaan nama vandu global scope appdin solluvom. Okay, so local scope appadina ulla use pannakudiya within function kulla irukkakudiya variable vandu local scope. But global scope appadina enna solliranga na outside of the function appdin solliranga. So outside of the function la nama declare pannirukkaradha dhaan vandu global variable appdin solluvom. This means global variable can be accessed inside or outside of all the functions in a program. Next innor point enna solliranga global abindrathu adode value engala access pannu appadina inside the function access pannu or outside of all function liye access pannu appdin solliranga. Idukana example pathina puriyum ungalku inga paringa ipa a equal to 10 appdin or value kuduthirukanga. So a abindrathu inga global variable. Next display function use pannirukanga. So again a equal to 7 appdin or function use pannirukanga. Next print statement use pannirukanga, print a abindrathu. सेकंड थ्री फोर इत मट पाती लूप यूस पड़ी और फंक्शन ओकेवा सोल एक्वल टू सेवन अब अब लोकल स्कोप वेरिएबल सोना पाती डिस्प्ले फंक्शन को मेल वन एस असैंड टेन अब इत आउटसाइड ऑफ द वेरिएबल अब लास्ट फिफ्थ पाती डिस्प्ले अगर फंक्शन नेक्स्ट सिक्स प्रिंट ए अगर फंक्शन यूस पड़ी बाहर इत डिस्प्ले फंक्शन प्रिंट ए फंक्शन मटा पड़ोना सो मेलक अस्टकूर एस असैंड टेन अब वैल्यूव एक्सेस पड़ो. ओके अब ग्लोबल स्कोप अब ओके सो इत प्रोग्राम को तनि तनि लूप प्रिची कामीचर एंटर प्रोग्राम सो इनसाइड ऑफ द फंक्शन मट तनिया सेपरेट पड़ी कुत्तरकांग सो डिस्प्ले एस असेंडर सेवन प्रिंट इत वो वित्न लूप सो आउटसाइड ऑफ द लूप एस असेंडर टेन नेक्स्ट डिस्प्ले फंक्शन प्रिंट डिस्प वन वा डिस्पन वो ओके कामन वर नेम वो ओके मारे नम असैन पड़ो इन अवटपुट एपी नम्बर कोग्राम एपी एक्सिक्यूट आगो अब पाती लास्ट लाइन अवटसाइड ऑफ द फंक्शन डिस्प्लेटो वाले डिस्प्ले पड़ो अब प्रिंट एवो वाले डिस्प्ले पड़ो. ओके फर्स्ट पड़ो ये अक्सस् पड़ो अबेमें फंक्शन प्रोग्राम सर एंर स्कोपा सर इनसाइड ऑफ द फंक्शन वेरिएबल फर्स्ट वो अक्सस् पड़ो अब नम्बर फंक्शन इन फंक्शन एस असैंड सेवन वैल्यू को இந்த வேல்யூவை தான் ஃபர்ஸ்ட் இந்த வேரியபிள் வேல்யூவை தான் ஃபர்ஸ்ட் போயிட்டு அக்சஸ் பண்ணனும். அப்ப உள்ள இருக்கிற டிஸ்ப்ளே ஃபங்ஷன தான் ஃபர்ஸ்ட் போய் கால் பண்ணனும். அப்ப நமக்கு கிடைக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் வேரியபிள் என்னன்னா பிரிண்ட் ஏ னு சொன்னதுல ஏ வோட வேல்யூ 7 அப்படின்றத தான் நமக்கு ஃபர்ஸ்ட் பிரிண்ட் ஆகும். ஓகேவா? சோ இது முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் என்ன பண்ணனும் அப்படினா அவுட் சைடு ஆஃப் தி ஃபங்ஷன்ல என்ன வேரியபிள் இருக்கு அதோட வேல்யூ என்ன அப்படினு சொல்லிட்டு அசைன் பண்ணனும். சோ உள்ள வந்து ஏ 7 நம்ம அசைன் பண்ணலனா தான் என்ன பண்ணனும் வெளியில இருக்கிற ஏ 10ன்ற வேல்யூவையும் அது அக்சஸ் பண்ணனும். ஓகே இப்போ வந்து நம்ம வெளியில a = 10 அப்படினு அசைன் பண்ணிட்டோம். சோ இப்போ லாஸ்ட்ல கொடுத்திருக்கிற டிஸ்ப்ளே ஃபங்ஷன் என்ன பண்ணனும்னா அதுக்கான ஸ்டேட்மென்ட் எக்ஸிக்யூட் பண்ணனும். அப்ப print a அப்படிங்கறது வர்க் ஆகும். அப்ப a ஓட வேல்யூ என்ன அப்படினா 10 னு நம்ம வச்சிருக்கோம். சோ 10 அப்படினு நமக்கு print ஆயிடும். ஓகே சோ இது வந்து global scope of variable அப்படிங்கறது. ஓகே சோ local scope அப்படியே ஆப்போசிட்டா இருக்கும். ஓகே சோ ரொம்ப ஈஸி. on execution of above code the variable a which is defined inside the function display the value 7 for the function call display and then it display 10 because a is defined global scope அப்படினு சொல்லிருக்காங்க பாருங்க இதான் நான் சொன்னேன். ஓகே சோ நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படினா enclosed scope. சோ enclosed scope அப்படினா என்ன அப்படினு பார்க்கலாம். all programming languages permit functions to be nested. so a function within another function is called nested function. so over programming language அப்படி நம்ம எடுத்துறோம்னா ஒரு ஒரு ஃபங்க்ஷனுக்குள்ள இன்னும் எத்தனை ஃபங்க்ஷன்ஸ் வேணாலும் நம்ம யூஸ் பண்ண முடியும். எல்லா programming languageமே இத அலோ பண்ணது. ஓகே சோ இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனுக்குள்ள அதாவது ஃபங்க்ஷன் அப்படினா மெத்தட் அப்படினு சொல்லுவோம். இந்த ஃபங்க்ஷனுக்குள்ள இன்னொரு ஃபங்க்ஷனை நம்ம யூஸ் பண்ணோம் அப்படினா அதுக்கு பேர் nested function அப்படினு சொல்லுவோம். ஓகே சோ nested function. so a variable which is declared inside a function which contains another function definition within it
The inner function can also access the variable of the outer function. This scope is called enclosed scope. So enclosed scope kaana definition kuduthirukanga, a variable which is declared inside a function which contain another function definition solluvanga. Or variable inside of the function la nama declare pannitom, so pannadukku appuram enna solluvanga na, it contain another function definition, adukulla innoru function oda definition adukulla irukum abindranga. So andha mari irukumbodhu the inner function can also access the variable of after the function. So inner function la kuduthirukra variable enna pannum appadina outside la neenga kuduthirukra variable um poiittu access pannunranga. Indha mari irukiradhu enclosed scope abindranga. When a compiler or interpreter search for a variable in a program, in first search local and then search enclosing scope. So idha ella ella method layum work aagum. So idha paarenga first edutone nama variable access pandrathukku nammude compiler oh illa interpreter enna pannu appadina inside of the function la kuduthirukom illa adha local scope variable enna abindrathu poi access pannum. So adukapram dhaan enna pannona enclosed scope ke ella varum vandu check pannu abindranga. So ipo namak program paarenga. So display function a is assigned as 10. Next display function, next print a, thirumbo display function, print a, display nu kuduthirukom. Idha vandu idu pseudo code. So indha entire program ah kuduthirukanga parunga. So idhula parunga over loop in thani thaniya nam kuduthaachu. Idhula pathinga appadina 3 functions use pannirukom parunga. Outside la onnu, adukaduthathu onnu, adukaduthu ulla inside. So inside of the loop la parunga display 1 print a nu kuduthirukom illaya, adukulla vandu nam endha or variable value ah kudukala parunga. A kaana value ah nam vandu assign pannave illa. Just display அப்படிங்கற ஃபங்ஷனும் print a அப்படிን மட்டும் தான் கொடுத்துருக்கோம். a கான வேலைய கொடுக்கல. சோ அப்படி கொடுக்கலன்னும் போது ஃபர்ஸ்ட் உள்ள என்ன பண்ணும் இன்டர்பிரட்டர் ஆர் கம்பைலர் என்ன பண்ணுனா உள்ள போய் a கான வேல்யூ சர்ச் பண்ணும். சோ a கான வேல்யூ அங்க இல்ல. அப்படி இல்லன்னும் போது சோ நெக்ஸ்ட் அதுக்கு முன்னாடி இருக்கிற ஃபங்ஷனுக்கு வெளியில வரும். அப்ப வெளியில என்ன கொடுத்துருக்கோம் அப்படினா a is assigned as 10 அப்படினு கொடுத்துருக்கோம். அப்ப a ஓட வேல்யூ 10 அப்படின்றது அது கெட் பண்ணிட்டு சோ print காக என்ன பண்ணும் இன்சைட் ஆஃப் தி ஃபங்ஷன்ல print னு கொடுத்துருக்கோம் இல்லையா. சோ அதுக்காக என்ன பண்ணுனா a ஓட வேல்யூ 10 னு ஃபர்ஸ்ட் print ஆயிடும். ஓகே இப்போ அவுட் சைடு ஆஃப் தி ஃபங்க்ஷன்ல நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா இன்னொரு டிஸ்ப்ளே 1 ஃபங்க்ஷன் கொடுத்துக்கோம். அப்புறம் print a னு கொடுத்துக்கோம். அப்ப அதுக்கும் என்ன பண்ணோம் அப்படினா கால் பண்ணோம். சோ அதுக்கும் சர்ச் பண்ணிட்டு a ஓட வேல்யூ 10 அப்படினு சொல்லிட்டு அதுக்கும் நமக்கு print பண்ணோம். நெக்ஸ்ட் அவுட் சைடு ஆஃப் தி இன்னொரு டிஸ்ப்ளே ஃபங்க்ஷன் கொடுத்துக்கோம். பட் அதுக்கு கால் பண்ண சொல்லி எந்த ஒரு மெசேஜும் கொடுக்கல நம்ம. சோ அதனால அதை விட்டுடும். ஓகேவா. சோ இப்போ இதுதான் வந்து நம்மளுடைய அவுட்புட். சோ நமக்கு அவுட்புட் பாருங்க 10 10 னு கிடைச்சது. சோ 2 டைம்ஸ் நம்ம print ஸ்டேட்மென்ட் யூஸ் பண்ணிருக்கோம். அதனால் நமக்கு 2 times 10 அவுட்புட் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. ஓகே. ஸோ இதுதான் வந்து நமக்கு என்க்ளோஸ்ட் ஸ்கோப் அப்படின்னு சொல்லுவோம். என்க்ளோஸ்ட் ஸ்கோப். ஓகே. ஸோ நெக்ஸ்ட் பார்த்திங்க பாருங்கள். ஸோ இந்த அபவ் எக்ஸாம்பிள் டிஸ்பிளே 1 இஸ் டிஃபைன் வித் இன் டிஸ் ஃபங்க்ஷன். வேரியபிள் ஏ டிஃபைன்ட் இன் டிஸ்பிளே கேன் பி ஈவன் யூஸ் பை டிஸ்பிளே 1 பிகாஸ் இட் இஸ் ஆல்சோ ஏ மெம்பர் ஆஃப் டிஸ்பிளே. ஸோ டிஸ்பிளே 1 அப்படின்ற ஃபங்க்ஷன் என்ன சொல்லிட்டாங்கன்னா டிஸ்பிளே ஃபங்க்ஷனுடைய அதுவும் ஒரு அதோடைய ஒரு மெம்பர் தான் அது. ஓகே. அதுக்குள்ளே நம்ம ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணியிருந்தாலும் அதோடைய மெம்பர் மெம்பர் அப்படின்னா வேரியபிள்ஸையும் ஃபங்க்ஷன்ஸையும் நம்ம என்னென்னு சொல்லுவோம் அப்படின்னா மெம்பர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே. ஓகே. ஸோ இதுதான் வந்து அந்த ஃபங்க்ஷன். ஸோ நெக்ஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா பில்டின் ஸ்கோப். ஓகே. ஸோ பில்டின் ஸ்கோப்னா என்னென்னு பாருங்கள். ஃபைனலி வி டிஸ்கஸ் அபவுட் த வைடஸ்ட் ஸ்கோப். த பில்டின் ஸ்கோப் ஹேஸ் ஆல் த நேம்ஸ் தட் ஆர் ப்ரீ லோடட் இன் டு த ப்ரோக்ராம் ஸ்கோப் வென் வி ஸ்டார்ட் த கம்பைலர் ஆர் இன்டர்பிரிட்டர். ஸோ இது வந்து எல்லாத்துலேயும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட். ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா இதை பற்றி இதான் நம்ம லாஸ்ட்டாக யூஸ் பண்ணக்கூடிய ஸ்கோப். ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள். நம்ம ஒரு கம்பைலரையோ இல்லை இன்டர்பிரிட்டரையோ பர்டிகுலர் வேரியபிளை நம்ம பர்டிகுலர் ப்ரோக்ராமில் போயிட்டு சர்ச் பண்ண போகிறோம் அப்படின்னா சர்ச் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா லைப்ரரி ஃபங்க்ஷன்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்கும். எல்லா ப்ரோக்ராமிங் லாங்குவேஜஸ்லையுமே இந்த லைப்ரரி ஃபங்க்ஷன்ஸ் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த லைப்ரரி ஃபங்க்ஷன்ஸ் அப்படின்னா என்னென்ன அதாவது ப்ரீ ஏற்கனவே பார்த்திங்கன்னா பர்டிகுலர் வேரியபிள் இல்லை பர்டிகுலர் ஃபங்க்ஷன் டெஃபினேஷனை பற்றி என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ப்ரோக்ராமாக ரிட்டர்ன் பண்ணி அதை வந்து ப்ரீலோட் பண்ணி இருக்கும். எல்லா ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ்லேயுமே அது இருக்கும். ஸோ இதை தான் இங்கே சொல்ல வராங்க. ஸோ இதில் இதை வந்து நம்ம ஃபர்ஸ்ட் அந்த ப்ரோக்ராமை ப்ரீலோட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம கம்பைலரோ இல்லை இன்டர்பிரிட்டரோ நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா ஸோ அதில் அதுக்கான தேவையான எல்லா ஃபங்க்ஷன்ஸுமே அதில் இன்க்ளூடாக இருக்கும் ஆல்ரெடி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வந்து பில்டின் ஸ்கோப் அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் ப்ரீலோடட் இன் டு த ப்ரோக்ராம் ஸ்கோப் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனி வேரியபிள் ஆர் மாடல் விச் இஸ் டிஃபைன்ட் இன் த லைப்ரரி ஃபங்க்ஷன்ஸ் ஆஃப் ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ் ஹேஸ் பில்டின் ஆர் மாடல் ஸ்கோப். இதுதான் சொன்னேன். ஏதோ ஒரு வேரியபிளோ இல்லை மாடியூல்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஓகே. அந்த மாடியூலோ என்ன பண்ணோம் அப்படின்னா ஸோ ஆல்ரெடி லைப்ரரி ஃபங்க்ஷனில் நம்ம டிஃபைன் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ எல்லா ப்ரோக்ராமிங் லாங்குவேஜஸ்லையுமே இது இருக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஃபங்க்ஷன்ஸை தான் நம்ம என்னென்னு சொல்லுவோம்னா பில்டின் ஸ்கோப் ஆர் மாடியூல் ஸ்கோப் அப்படின்னு சொல்லுவாங்க. தே ஆர் லோடட் ஆஸ் சூன் அஸ் த லைப்ரரி ஃபங்க்ஷன்ஸ் ஆர் இம்போர்ட்டட் டு த ப்ரோக்ராம். ஸோ நமக்கு தேவை எந்த ப்ரோக்ராமுக்கு நம்ம
ஏதாவது ஒரு கான்செப்டுக்கு தேவையான மாடல்ஸ் வேணும் அப்படின்னா நாம் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா லைப்ரரி ஃபங்க்ஷன்ஸை யூஸ் பண்ணி அதுலேருந்து நமக்கு தேவையானதை நாம் எடுத்து இந்த ப்ரோக்ராமோட நம்ம வந்து லோட் பண்ணிக்கலாம். ஓகே, இம்போர்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க, இம்போர்ட்டு. ஓகே, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மேத் டாட் நிறைய ஹெட்டர் ஃபைல்ஸ் இருக்கும், ஒவ்வொரு ப்ரோக்ராமையும் உங்களுக்கு தெரியும். ஸோ ஸ்டாண்டர்டு இன்புட் ஆர் அவுட்புட்டு, ஓகேவா, அப்புறம் ஐஓ ஸ்ட்ரீம், நெக்ஸ்ட் மேத் டாட் கோனியோ. ஸோ இந்த மாதிரி நிறைய ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது. மேத்தமெட்டிக்கல் ஃபங்க்ஷன்ஸ்லாம் நம்ம வந்து இம்போர்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா மேத் டாட் ஹெச்ன்ற ஹெட்டர் ஃபைல், அதாவது லைப்ரரி ஃபங்க்ஷன்ஸ் எடுத்துட்டோம் அப்படின்னா ஸோ அதில் நிறைய ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அதை பற்றி ஃபங்க்ஷன் சாப்டர்லேயும் படிச்சிருக்கோம். ஸோ அந்த ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே வேணும் அப்படின்னா நம்ம அந்த ஃபைலை வந்து நம்ம இங்கே என்ன பண்ணிக்கலாம்னா இம்போர்ட் பண்ணிக்கலாம். அப்போ ஏற்கனவே நமக்கு லைப்ரரி ஃபங்க்ஷன்ஸில் இந்த மாதிரி மாடியூல்ஸ் எல்லாமே நமக்கு ஏற்கனவே இருக்கும் டிஃபால்ட்டாக, அதை எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கிறதா வந்து பில்டின் ஸ்கோப் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? ஸோ இதை இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், எக்ஸாம்பிள் பாருங்கள். இந்த எக்ஸாம்பிளில் கொடுத்துருக்காங்க, கீழே ஃபங்க்ஷன்ஸ் ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க, 3 ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணி அதுக்கு மேலே பில்டின் ஆர் மாடியூல் ஸ்கோப்னு கொடுத்துருக்காங்க. பட் அதுக்கான எக்ஸாம்பிள் தனியாக கொடுக்கல, இந்த இடத்துல இந்த பிளேஸில் தான் நம்ம வந்து மாடியூல்ஸை யூஸ் பண்ணுவோம் அப்படின்றதுக்காக ஜஸ்ட் அங்கே ஸ்பெசிஃபை மட்டும் பண்ணியிருக்காங்க. லைப்ரரி ஃபைல்ஸ் அசோசியேட்டட் வித் சாஃப்ட்வேர் மட்டும் கொடுத்துட்டாங்க. ஓகே, ஸோ இந்த பிளேஸில் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ இந்த ஃபங்க்ஷன் வந்து ஆல்ரெடி நம்ம பார்த்தோம் இல்லையா, ஸோ அதே மாதிரி தான். ஸோ டிஸ்பிளே ஃபங்க்ஷனுக்குள்ளே இன்னொரு டிஸ்பிளே, அந்த டிஸ்பிளேக்குள்ளே டிஸ்ப் 1 அப்படின்ற ஃபங்க்ஷன் நம்ம கொடுத்துருக்கோம். ஓகே, ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 4 டிஸ்பிளே ஃபங்க்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்சைட் ஆஃப் த ஃபங்க்ஷன் டிஸ்பிளே 1 பிரிண்ட் ஏன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டில் பாருங்கள், அடுத்தது டிஸ்பிளே, அதுக்குள்ளே டிஸ்பிளே 1 பிரிண்ட் ஏன்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கான வேரியபிள் வேல்யூ எதுவுமே இங்கே கொடுக்கல, ஏன் அப்படின்னா அது எல்லாமே நம்ம பில்டின்ல யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்றதால இங்கே எதுவுமே கொடுக்கல. ஜஸ்ட் உங்களுக்கு எந்த பிளேஸில் எப்படி டிஃபைன் பண்ணுன்றது மட்டும் மெத்தடை மட்டும் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இதுதான் வந்து பில்டின் ஸ்கோப் அப்படின்னு சொல்கிறது. நார்மலி ஒன்லி ஃபங்க்ஷன்ஸ் ஆர் மாடியூல்ஸ் கம் அலாங் வித் த சாஃப்ட்வேர் ஆஸ் பேக்கேஜஸ், தேர் ஃபார் தே வில் கம் அண்டர் பில்டின் ஸ்கோப். ஸோ இந்த மாடியூல்ஸ் அப்படி இல்லாட்டி ஃபங்க்ஷன்ஸ் எப்படி வேணாலும் சொல்லலாம் அதுக்கு நேம். ஸோ அது பார்த்திங்க அப்படின்னா நமக்கு தேவையான நம்மளுடைய ப்ரோக்ராமிங் லாங்குவேஜிலோ இல்லை பர்டிகுலர் பேக்கேஜஸ்லேயும் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அந்த லைப்ரரி ஃபங்க்ஷன்ஸை எடுத்து நம்ம யூஸ் பண்ணிப்போம் அப்படின்றாங்க. ஓகே, ஸோ இதெல்லாம் எது எந்த கான்செப்டை பொறுத்தது அப்படின்னா பில்டின் ஸ்கோப்புள்ளே இருக்கும் அப்படின்றாங்க. இதுதான் வந்து நமக்கு வந்து டைப்ஸ் ஆஃப் ஸ்கோப். ஸோ இந்த 4 டைப்ஸ் ஆஃப் ஸ்கோப்பும் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் 5 மார்க் கொஷின், வெரி ஈஸியான கொஷின்ஸும் கூட. ஓகே, ஸோ அது வந்து புக் பேக் கொஷின் கூட. ஸோ அதனால் இதை நல்லா லேர்ன் பண்ணுங்கோங்க. ஸோ மாடியூல்ஸ்னா என்ன அப்படின்றத பற்றி நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், தேங்க்யூ.